கையில் பார்த்தீங்கன்னா ஆன்டி தெஃப்ட் லாக்கர் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, சைக்கிள் யாராச்சும் தொட்டாங்க அப்படின்னா ஒரு அலாரம் மாதிரி உங்களுக்கு வரும். என்னோட சைக்கிள் லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சமாக ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றக்காக இந்த ஒரு கேஜெட்ஸை வாங்கியிருக்கேன். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ வாங்கி இன்றைக்கி தான் வாங்கினேன். இது ஃபுல்லாக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இது மீன்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரெண்டு பீஸ் தான் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட சைக்கிளை ஏதாச்சும் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே இதை நான் ஹைட் பண்ணி வைக்கணும். சம்திங் ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டேன். இப்போ நான் லாக்கை ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சம் பின்னாடி போங்க. இப்போ நான் சைக்கிளை தொடுறேன். ஸோ ஒரு பீப் வந்துருச்சு. சைக்கிள் யாராச்சும் தொடுறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு அலாரம் வந்துருச்சு. அடுத்து மறுபடியும் எடுக்க பார்க்குறாங்க. ஸோ எடுக்க பார்த்தாங்க அப்படின்னா அடுத்து ஒரு பீப் வந்துடுது. ஸோ இன்னொரு வாட்டி பார்த்தீங்களா? ஸோ சைக்கிள் யாராச்சும் இந்த மாதிரி இது எங்கேயோட ஹைட் பண்ணி வச்சிடலாம். யாராச்சும் உங்களை சைக்கிளை தொட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அலாரம் வந்துடும். சைக்கிள் தொலைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சின்னதான ஒரு ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கேன். நீங்கள் இதை